ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் சூப்பரான வாழைப்பழ கோதுமை அப்பம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அப்பத்துக்கு எந்த பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவோ இல்லை மைதா ஈனோ இந்த மாதிரி எந்த விதமான ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கூடிய பொருட்களும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இதெல்லாம் சேர்க்காமலே எவ்வளோ சூப்பராக சாஃப்டான ஸ்பாஞ்சியான ஒரு அப்பம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது செய்கிறதுக்கு அதிகபட்சமாக 10 நிமிஷம் தான் ஆகும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வெல்கம் டு ஆச்சிஸ் குக்கிங். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 1/4 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். நான் வாழைப்பழம் 2 வாழைப்பழம் பயன்படுத்த போகிறேன். நீங்கள் அதிகமாக வாழைப்பழம் சேர்த்திங்கன்னா சுகரோட அளவை வாழைப்பழத்தோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 1 கப்பு கோதுமை மாவுக்கு நான் 1/4 கப்பு சுகர் சேர்க்குறேன். கூடவே 2 நல்லா பழுத்த பூவம்பழம் இருக்கும்ல, அதை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட சாய்ஸில் எந்த வாழைப்பழம் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே 3/4 கப் அளவுக்கு ஜில்லுன்னு இருக்கிற பால் சேர்த்துக்கிறேன். பால் நீங்கள் காய்ச்சினதோ இல்லை காய்ச்சாத பால் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை ஃப்ரீசரில் ஒரு 5 நிமிஷமோ வச்சு எடுத்துக்கோங்க. பால் ஜில்லுன்னு இருந்தால் நல்லது. இப்போது அந்த 3/4 கப்பு பாலையும் நான் ஒரே டயத்தில் சேர்க்கல, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். அதை சேர்த்து ஒரு 2 செகண்டுக்கு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் ஒரு முட்டையை சேர்த்து 2 செகண்ட் மறுபடியும் பல்ஸ் கொடுத்து எடுக்க போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா, நல்லா புளிச்ச தோசை மாவு இருந்துச்சுன்னா 1 கரண்டி தோசை மாவு சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். இப்போது மீதம் இருக்கிற பாலில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிச்சம் வச்சுக்கிட்டு மிச்சத்தை சேர்த்து கூடவே 1 ஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நம்ம அரைக்கும் போது நம்மளோட மிக்சர் ஜார் ஜில்லுனே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப ஹீட் ஆயிட வேண்டாம். இப்போ இந்த மிக்சரை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு அது கூட 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் செய்கிறேன். இது கூட இந்த ஸ்வீட்னஸை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மிக்சரை நல்லா கலந்து விடுங்க. இப்போ மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. நான் இதை லூஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சோல பால், அதிலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மறுபடியும் பால் சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. ஒரே அடியாக சேர்த்து கலந்தீங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும், அப்புறம் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஒருவேளை ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பேட்டர் இருக்கணும். இப்படி மாவை எடுத்து ஊற்றணுன்னா எப்படி விழுகுதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நம்ம அப்பம் சுட்டு எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் காய வச்சு அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. அந்த குழிக்கரண்டி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் சூடாகட்டும். இப்போ அந்த கரண்டியில் ஒரு 1/4 கரண்டி அளவுக்கு சூடான எண்ணெயை எடுத்துக்கிட்டு அதில் நம்ம சேர்த்து வச்ச அப்பத்தோட மாவை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் எண்ணெய்க்குள்ளே வச்சுருந்து அப்படியே கவுத்து விட்டிங்கன்னா பந்து மாதிரி விழுகும். இது பிகினர்ஸ் இப்படி செய்யுங்க. இல்லை உங்களுக்கு ஏற்கனவே பழக்கம் இருக்குன்னா டைரெக்டாகவே நீங்கள் எண்ணெயில் அப்பம் மாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நான் மறுபடியும் ஒரு 2-3 அப்பம் அதே ஸ்டைலில் செஞ்சு காட்டுறேன். இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா நல்லா ரவுண்டாக குழிப்பணியாரம் மாதிரி புசு புசுன்னு இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சுகர் போட்டு அரைச்சிருக்கிறதுனால சட்டுன்னு கருகிரும், உள்ளே வேகாமல் போயிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்து ஒன்றா பொரிச்சு எடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்தோடனே எடுத்துடலாம். உள்ளேயும் நல்லாவே வெந்திருக்கும். இதே முறையில் நம்ம கலந்து வச்சுருக்க எல்லா மாவையும் சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். நான் இந்த மாவை யூஸ் பண்ணி 12 அப்பத்துக்கிட்ட சுட்டு எடுத்தேன். உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி வேணும்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு பேட்டர் ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பஞ்சு மாதிரி இருக்கிற வாழைப்பழம் கோதுமை அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.